வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாளாக நான் அப்லோட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு வீடியோ தான். டிஷ்வாஷர் பற்றின வீடியோ தான். இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக 200% ஐம் ஷுர் இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான வீடியோ தான். நான் ரிவ்யூ கொடுக்குற எல்லா திங்ஸுமே மேக்ஸிமம் நான் நல்லா யூஸ் பண்ணிட்டு தான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். இந்த டிஷ்வாஷரும் அப்படி தான். ஆல்மோஸ்ட் அந்த 1 இயர் ஆக போகுது. நான் இதை ரொம்ப நிறைய டைம் யூஸ் பண்ணினதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். இதை ரெகுலராக நான் யூஸ் பண்ணிட்டு தான் நான் கொடுக்குறேன். அண்ட் நிறைய பேரோட தாட்ஸ் என்னென்னா, இந்த டிஷ்வாஷர் வந்து எப்படி ஒர்க் ஆகும், இது யூஸாக இருக்குமா, வாங்குகிற காசுக்கு இது ஒர்த்தாக இருக்குமா இப்படின்னு நிறைய கொஷினு. ரெண்டாவது, சும்மா ஜஸ்ட்டு நம்ம கிளாஸு பீங்கான் பிளேட் கழுவுறதுக்கு தான் இந்த டிஷ்வாஷர் எல்லாம், இந்த இந்தியன் குக்கிங்கெல்லாம் செட் ஆகாதுன்னு சொல்லி நிறைய பேர் என் காது பட நான் வாங்கும்போதும் கேட்ட எல்லாருமே இது தான் சொன்னாங்க. பட் நான் வாங்கிட்டு என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறமும் நான் இன்னும் 2-3 வீடியோ போடுறதா இருக்கேன். ஏன்னா ஒரே வீடியோவில் உங்களுக்கு மேபி நான் உண்மையை சொல்கிறேனா இல்லை சும்மா சொல்கிறேன்னா நிறைய டவுட்ஸ் வரலாம். ஸோ இதுக்கு அடுத்தும் கண்டினியூவாக நான் ஒரு 2-3 வீடியோ இந்த டிஷ்வாஷர் பற்றி போடுறேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் வேறு எதுவும் டவுட்ஸ்னால். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எல்லா ஸ்டெப்ஸுமே இதில் கொடுத்துருக்கேன். நான் நம்ம ஊர் சமையல் தான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்ம ஊர் சமையல் சாம்பார் பண்ணேன். ஸோ குக்கர் யூஸ் பண்ணோம்ல பருப்பு வச்சதுக்கு, ஸோ அதோட மூடியை அப்படியே தான் நான் வைக்கிறேன். அந்த கேஸ்கட் கழட்டிட்டேன். அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதையும் இதுக்குள்ளே தான் வைக்க போகிறேன். அந்த ரப்பர் வைக்கலாமா, நிறைய பேரோட கொஷின்ஸ். குக்கர் வைக்கும்போது அந்த ஹேண்டில் பிளாஸ்டிக்காக இருக்குது, விசில் வைக்கலாமா, அந்த ரப்பரை வைக்கலாமா, ஸோ இந்த மாதிரியான கொஷின்ஸ். ரெண்டாவது, அலுமினியம் பாத்திரம் யூஸ் பண்ணலாமா, வச்சா என்ன ஆகும், இதை வைக்கலாமா, வச்சா வாஷ் பண்ணுமா, இல்லை வேறு ஏதாவது அங்கே கொலாப்ஸ் நடக்குமா, இந்த மாதிரியான நிறைய டவுட்ஸ் வந்து எல்லாருக்குமே இருந்தது. எல்லாருக்குமே இருக்குது. ஈவன் எனக்கு கூட இப்படி தான் இருந்துச்சு நான் வாங்கும் போதே. ஸோ நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் இதை வைக்கும்போது நானும் ரொம்ப பயந்துகிட்டே தான் நான் வச்சேன். இதை வைக்கிறோமே இது என்ன ஆகும் அப்படின்ற ஒரு நிறைய கொஷின் மார்க்கோடு தான் நான் இதை வச்சேன். ஸோ உங்களுக்கும் அப்படியே நான் இதை காட்டியிருக்கேன் என்ன நடக்குதுங்கிறத நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் நான் இந்த வைக்கிற பாத்திரம் எதுவுமே நான் கழுவிட்டு வைக்கல, அப்படியே குக் பண்ணிவிட்டு கொண்டு வந்து நான் வைக்கிறேன். இது சாம்பார் வச்சது. ஸோ அதை அப்படியே தான் நான் வைக்கிறேன். எதுவுமே இதில் வந்து நான் வாஷ் பண்ணிட்டோ இதில் பொய் சொல்கிறதுக்கோ இது வந்து ப்ரமோஷன் இல்லை. ஸோ நான் இதில் பொய் சொல்கிறேனோ இல்லை ஃபேக்குனோ யாரும் எதுவும் நினைக்க வேண்டாம். ஸோ பால் பாத்திரமும் நான் வைக்கிறேன், உங்கள் கண் முன்னாடி தான் வைக்கிறேன். அதுக்காக தான் நான் இன்னொரு வீடியோ போடுறேன்னு சொல்கிறேன். ஏன்னா ஒரு டைமில் மேபி உங்களுக்கு கிளாரிஃபை ஆகாது எல்லா டவுட்ஸும். அண்ட் ஆல்சோ இதை வைக்கிறதுக்குன்னு ஒரு ஆர்டர் இருக்குது. அந்த மாதிரி தான் நம்ம வைக்க முடியும். நம்ம பாட்டுக்கு எல்லா பாத்திரத்தையும் நம்ம எல்லாத்தையும் ஒரு குண்டானில் போட்டு எல்லாத்தையும் கழுவுறதுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி எடுத்துகிட்டு போக முடியாது, சிங்குள்ளே போடுற மாதிரியோ. ஸோ இது எல்லாமே இப்படி தான் இதில் வைக்கணும். ஸோ அந்த மாதிரி பிளேட்ஸ்க்கெல்லாம் ஒரு ரேக் கொடுத்துருப்பாங்க. அது நம்ம சில்வர் பிளேட் வைக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் அந்த பிளேட்டோட தின்ன இதாக இருக்கிறதுனால. அப்புறம் என்னன்னு பார்த்திங்கன்னா, கிளாஸஸ்ஸு, பிளாஸ்டிக் சொல்லிட்டேன். ஆல்மோஸ்ட் நீங்கள் எல்லாத்தையுமே இதில் வைக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. நம்ம பிளாஸ்டிக்ஸ் முக்கியமாக இந்த பிளாஸ்டிக் பவுல் தான் நான் வைக்கிறேன். இது ஒன்றும் பெரிய லெவல் பிளாஸ்டிக் பவுல்னு சொல்ல முடியாது. நார்மலான ஒரு சிம்பிளான பவுல் தான். இதையுமே நான் வச்சு பார்த்தேன். அண்ட் ஆல்சோ நம்ம பிளாஸ்டிக் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் இருக்கும்ல, ஸோ அதோட லிட்டை வந்து எடுத்துகிட்டு நம்ம வைக்கிறது மோஸ்ட்லி நல்லது. நான் லிட்டோட ஒரு தடவை ட்ரை பண்ணேன். திரும்ப அந்த லிட்டு வந்து அந்த பர்ஃபெக்டாக போய் அதில் ஃபிட் ஆகலை எனக்கு. அதனால் நான் அது மட்டும் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். மற்றபடி பிளாஸ்டிக் பாக்ஸஸை யூ கேன் நம்ம அதில் வச்சுக்கலாம். அண்டு என் பையன் வரான், அவனும் வந்து ஸ்வீட் சாப்பிட்டுட்டு அந்த பவுலை கொண்டு வந்து அதில் வச்சுட்டான். ஸோ அதை அவன் சரியாக வைக்கலை, அதையும் நான் எடுத்து வச்சிடுறேன். தென் வந்து இதுக்கு ஒரு ஸ்பூன் வைக்கிறதுக்காக ஒரு கண்டெய்னர் இருக்குது. பட் நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல, அதையும் உங்களுக்கு காட்டுறேன். அதை நான் ஏன் யூஸ் பண்ணலன்னு சொல்கிறேன். அது நான் கடைசியில் அதை காட்டியிருப்பேன் இதில், நீங்கள் பாருங்கள். அதை ஏன் யூஸ் பண்ணலைன்னா, அது கொஞ்சம் நிறைய ஸ்பேஸை வந்து கவர் பண்ணும். ஸோ நான் நிறைய பாத்திரம் வைக்கிறதுனால நான் அதை வைக்கலை. இப்போது கம்மியான பாத்திரம் இருக்குன்னா அதையுமே நான் யூஸ் பண்ணுவேன். தென் வந்து இந்த வடிகட்டி இதில் வச்சுருக்கேன், நீங்கள் நோட் பண்ணுங்கள். அது முன்னாடி இந்த டிஷ்வாஷர் வாங்குறதுக்கு முன்னாடிலேருந்து அந்த வடிகட்டி என்கிட்ட இருக்குது. அந்த ஃபில்டர் ரொம்பவே டார்க்காக இருந்தது. ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறதுனால டீ காஃபிக்கெலாம்
அது ஒரு மாதிரி அந்த கலர் ப்ரௌனிஷாக இருக்கும்ல. பட் நான் இதில் வச்ச ஃபர்ஸ்ட் டைம் அதோட ரிசல்ட்ஸ் வந்து பயங்கரமாக இருந்தது. ஸோ அதெல்லாமே நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. பட் அந்த வடிகட்டி ஆல்மோஸ்ட் அந்த கலர் எல்லாம் போயிடுச்சு. அதனால் இப்போ எனக்கு காட்ட முடியல, சாரி. பட் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான் இப்போ வச்சிட்ருக்கேன் எல்லாமே. இது நம்ம நைட்டு வந்து வச்சுட்டு தாராளமாக படுத்து தூங்கி காலையில் எழுந்திரிக்கும் போது நிம்மதியாக பாத்திரம்லாம் வாஷ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம். தென் உங்களுக்கு கெஸ்ட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் கெஸ்ட் கூட பேசாமல் இங்கே உட்காந்து பாத்திரம் கழுவிட்டுருப்போம் நிறைய டைம். என் ஹஸ்பண்ட் வந்து இது அடிக்கடி வந்து திட்டுவார். நீ என்ன பாத்திரம் கழுவிட்டு இருக்க, இங்கே வந்து உட்காரு, இங்கே கூட பேசு அப்படின்னு சொல்லி. பட் இல்லைங்க, நான் இந்த வேலை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இது எனக்கு முக்கியமாக இந்த இடத்துல நான் சொல்லணுன்னா, இது நான் வாங்கலை. இதை நான் எவ்வளவோ வேண்டான்னு சொல்லியும் என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு வந்து இதை வாங்கி கொடுத்தாரு. நான் அப்போ வந்து இது வேஸ்ட்டு, இதெல்லாம் ஒர்க் ஆகாது, இதெல்லாம் செட் ஆகாது அப்படி இப்படின்னு தான் சொன்னேன். பட் வந்து என் ஹஸ்பண்ட் அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட ரிவ்யூஸ் கேட்டு அந்த நிறைய சர்ச் பண்ணி எது வந்து நல்ல பிராண்டு அப்படின்லாம் செக் பண்ணிவிட்டு அதில் எது பெஸ்ட்டான ஆப்ஷன்ஸ் சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. ஈவன் இதை வாங்கி கொடுத்த அப்புறமும் இதில் எனக்கு பெரிய ஹோப் கிடையாது. ஐ டோன்ட் வாண்ட் தட்னு தான் சொன்னேன். அண்ட் தென் மோஸ்ட் ஆஃப் த டைம் நான் இதை யூஸ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறமா அவர் வாங்கி அந்த நியூவாக இருக்கும்போது நான் யூஸ் பண்ணவே இல்லை. இவர் இப்போ எதுக்கு வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி அவர் தான் ஃபஸ்ட் டைம் இது எல்லாமே பண்ணினார். பண்ணதுக்கப்புறம் ரிசல்ட்ஸ் நீங்கள் இப்போ பார்த்தா தெரியும். நிஜமாவே நான் வந்து நம்பவே இல்லை எப்படி அது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நான் ஒரு 2-3 ட்ரையல் பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் நான் அதிகமாக யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ இந்த டிஷ்வாஷருக்கு வந்து நமக்கு டேப்லெட் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதுக்கு தனியாக டேப்லெட் இருக்குது. அண்ட் தென் ஒரு லிக்விட் எதுக்காகனா அந்த ஷைனிங்காக. நம்ம எப்படி இப்போ வாஷிங் மிஷினில் வந்து லைக் அந்த ஃப்ளேவருக்காக ஒன்று போடுவோம்ல, அந்த ஸ்மெல்லு நல்ல ஸ்மெல் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக, கம்ஃபர்ட் மாதிரியான ஒரு இது. ஸோ அதே மாதிரி இதுலேயும் நம்ம வந்து ஒரு ஜெல் போடுவோம். அந்த ஜெல் வந்து நல்ல ஷைனிங் லுக்கு கொடுக்கும், நியூ லுக் கொடுக்கறதுக்காக. அது நம்மளோட ஆப்ஷனல் தான். வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து இதில் முக்கியமான ஒன்று சால்ட் ஆட் பண்ணணும். நான் அது இந்த வீடியோவில் போடுறேன், அப்படி இல்லைனா இன்னொரு வீடியோவில் ஆட் பண்ணுறேன். அந்த சால்ட் வந்து ஒன்ஸ் நம்ம போட்டோம்னா கண்டிப்பாக ஒரு 1 மந்த்துக்கு அதில் மறுபடியும் போடணுன்ற அவசியம் இல்லை. நமக்கு அதிலையே என்னென்ன வேணும், சால்ட்டு இல்லையா, லிக்விட் இல்லையா, டேப்லெட் இல்லையாங்கிறது அதில் உங்களுக்கு மென்ஷன் ஆகிடும், அதில் காட்டிடும் அந்த லைட்டில். ஸோ நம்ம அதையும் பார்த்துக்கலாம். தென் வந்து முக்கியமாக அந்த டேப்லெட். ஸோ அதை தவிர வேறு எதை வேணாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ வந்து நிறைய பேர் நான் வாங்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு நிறைய திங்ஸ் வாங்கணுமே, டேப்லெட் வாங்கணும், இது வாங்கணும், அது வாங்கணும், இருக்கிற பைசாலாம் அதில் போய்டும் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. பட் நெவர், நான் அப்படி யாருக்குமே இப்போ சஜஸ்ட் பண்ணல. இந்த பேஸ்கெட் தாங்க, இதில் தான் இந்த ஸ்பூன்ஸ் எல்லாமே போட்டு நம்ம உள்ளே வச்சிட்டோம்னா அதை வாஷ் பண்ணிக்கும். பட் இது எனக்கு தேவைப்படலை. அதனால் நான் இதை அப்படியே வச்சுருக்கேன். எப்போவாது வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணி ஃப்ரீயாக அந்த கீழே உள்ள ட்ரே ஃப்ரீயாக இருந்ததுன்னா அதில் யூஸ் பண்ணிப்பேன். அண்ட் தென் ஃபெய்ரி இந்த டேப்லெட் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கு. லாஸ்ட் டைம் ப்ளூ அண்ட் பிளாக்கில் வாங்கியிருந்தேன். இந்த டைம் வந்து இந்த பேக் வாங்கியிருக்கேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கு. இந்த இருக்கு பாருங்களேன், இந்த இடத்துல தான் நம்ம அந்த டேப்லெட்டை ப்ளேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது நமக்கு லிக்விட். இந்த இதில் லைட் நமக்கு எரியும். ஸோ இப்படி பார்த்தோம்னா இதில் வாட்டர் இல்லை அப்படின்னா அதுக்கான லைட் பிளிங்க் ஆகும். இப்போ காட்டுறது இந்த ஸ்பின் இது போட்டிருக்கு பாருங்கள், அதுதான் இந்த லிக்விடு ஃபினிஷ்ன்னு சொல்லி இந்த ரின்ஸ் சைடு. ஸோ இதை நான் போடுறேன். இது என்கிட்ட இருக்குது, நான் போடுறேன். நிறைய டைம் இது நான் போடாமலும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது போட்டால் இன்னுமே உங்களுக்கு நல்ல ஷைனிங் கிடைக்கும். அதுக்காக தான் இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இதை விட்டால் போதும். இப்போ விட்டதுக்கப்புறம் பாருங்கள், அந்த லைட் ஆட்டோமேட்டிக்காக அது ஆஃப் ஆகிடும். இப்போ நான் ஒன்ஸ் விட்டேன்னா இதை ஒரு வாஷ்க்கு தான் அப்படின்னு கேட்டால் கிடையாது, கொஞ்சம் தான் விட்டுருக்கேன். இது கண்டிப்பாக ஒரு 2-3 வாஷ்க்கு யூஸ்ஃபுல்லாக அதில் இருக்கும். மறுபடியும் அந்த லைட் வந்து பிளிங்க் ஆகாது, ஓகேங்களா? இப்போ எந்த லைட்டும் பிளிங்க் ஆகலை. சால்ட் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இப்போ இதில் டைமிங் இருக்குது. என்னென்ன பாத்திரம் வைக்கிறோம், கிளாஸ் வேணும்னா வச்சுக்கலாம். நமக்கு ஹாட் எந்த அளவுக்கு ஹாட் வேணும் அப்படின்ற மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஆட்டோ கொடுத்தோம்னா ஒரு 2 hours மாதிரி காட்டுது. ஸோ எனக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படின்னா மேக்ஸிமம் இதில் 1 hour செட்டிங்ஸ் இருக்குது. ஒவ்வொரு பிராண்டில் ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் மேக்ஸிமம் 1 hour இருக்குது. ஸோ நம்மளே வாஷ் பண்ணனாலும் கண்டிப்பாக இவ்வளோ பாத்திரம் 1 hourக்கு மேலே தான் எடுக்கும், ஏன்னா அவ்வளோ பாத்திரம் இருக்குது. ஸோ அட்லீஸ்ட் 1/2 hour ஆகும். பட் நம்ம இதில் ப்ளஸ் வந்து ரெஸ்ட் எடுக்கிறோம். ஸோ இன்னுமே நல்லா வாஷ் பண்ணி கொடுக்குதுங்க போது 1 hour கொடுக்குறதுல தப்பு இல்லை.
இதில் ஹாஃப் தான் நீங்கள் பாத்திரம் வச்சுருக்கீங்கன்னா அதுக்கான செட்டிங்ஸும் இருக்குது. ஸோ நிறைய செட்டிங்ஸ் இருக்குது ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து. ஸோ இதை நான் ஆன் பண்ணிட்டேன். இப்போ 53 மினிட்ஸில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இப்போ இது ஓப்பன் ஆகி இந்த டேப்லெட் வந்து அங்கே ஸ்ப்ரெட் ஆகி இதில் எல்லாம் அந்த ஹாட் வாட்டர் வந்து வெளியே வருது மேலேருந்து. நீங்களே பாருங்கள், பயங்கர ஹாட்டாக இருக்கும் இந்த டைமில். நம்ம டச் பண்ணக்கூட முடியாது பெரிய லெவலில். ஜஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இது 53 மினிட்ஸில் நம்ம பார்த்துருக்கோம். தென் 38 மினிட்ஸில் நான் திரும்ப ஓப்பன் பண்ணுறேன். என்னோடய கேமரா வாட்டர் ப்ரூஃப் கிடையாது, ஸோ உள்ளே என்னால் வைக்க முடியாது. அந்த ஹீட் ரெசிஸ்டண்ட்டும் கிடையாது. ஸோ இட்ஸ் டேஞ்சர். இது முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ பார்க்கலாம் வாங்க எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஆவி பறக்க சூடாக வந்துட்டுருக்கு. நம்ம நார்மலாக பாத்திரம் வாஷ் பண்ணும்போது பச்சை தண்ணியில் தான் வாஷ் பண்ணுவோம்ல. ஸோ இதில் வாஷ் பண்ணும்போது இது ஒரு பயங்கர ப்ளஸ் நமக்கு. எப்படி சொல்ல, ஜெர்ம்ஸ் இருந்தால் அந்த அந்த ஹீட்டுக்கு நமக்கு எல்லாமே செத்து போயிடும். ப்ளஸ் வந்து இந்த பாத்திரம் பாருங்களேன், அப்படியே பயங்கர ஃப்ரெஷ் லுக்காக இருக்கும். ப்ளஸ் அந்த ஹாட்டோட நமக்கு பயமே இல்லைங்க. நான் அந்த ரப்பர் வச்சேன்ல, குக்கரோட ரப்பர், அது பண்ணிங்களே பாருங்கள், அதுக்கு எதுவுமே ஆகலை, எந்த டேமேஜும் ஆகலை. நம்ம கேஸ் ஸ்டவ்லேயே வைக்கிறோம், அவ்வளோ ஹாட்டே அதை வந்து தாங்கிட்டு இருக்கும்போது இதில் வச்சா என்ன ஆகிடப்போகுது? நிறைய பேரோட கொஷினுக்காக தான் நான் அந்த வீடியோவே போட்டிருக்கேன். ஸோ அலுமினிய பாத்திரம் வச்சேன்ல, இந்த வடைச்சட்டி வச்சுருக்கேன், அண்ட் தென் நான்ஸ்டிக்கும் வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே வச்சுருக்கேன். குக்கர் நம்ம வச்சோம்ல, பாருங்கள் இப்போ எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது, நீங்கள் இதை காட்டியிருக்கலாம், இதை காட்டலை அப்படின்னு ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பார்க்குற ஹஸ்பண்ட் யாராவது இருந்தீங்கன்னா, உங்கள் ஒய்ஃப்க்கு கிஃப்ட் பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு டிஷ்வாஷர் வாங்கி கொடுக்கலாம். நல்ல பிராண்டாக மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. தென் இதை பார்க்குற வேறு பிரதர்ஸாவோ இல்லை பையனாவோ இருந்தால் உங்கள் அம்மாவுக்கு, சிஸ்டருக்கு, இது ஒய்ஃப்க்கு தான் வாங்கி கொடுக்கணுன்னு இல்லைல்ல, உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா லேடிஸ்க்குமே வாங்கி தரலாம். அண்ட் இது முக்கியமாக என் ஹஸ்பண்ட் கிட்ட அப்பப்போ நான் கொஞ்சம் வாஷ் பண்ணி தரீங்களா, எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு கேட்பேன். ஸோ அந்த ஒரு காரணத்தை, உனக்கு ஏன் இந்த கஷ்டம், அப்பப்போ நீ வாஷ் பண்ணுன்னு வேறு என்னையும் தொந்தரவு பண்ணுற, முதல்ல உனக்கு டிஷ்வாஷர் வாங்கி கொடுத்தா என்னையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டா, உனக்கும் ஃப்ரீயாக இருக்கும்ல அப்படின்னு சொன்னார். அப்போ நான் அவரை கண்டுக்கவே இல்லை, சும்மா எதனா சொல்லிகிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொன்னேன். பட் ரியலி எனக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு மட்டும் இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவும் நான் இதை பற்றி அப்லோட் பண்ணுறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னாலும் என்கிட்ட கேளுங்க. அப்புறம் நான் வாங்கியிருக்க இந்த பிராண்ட் வந்து சீமென்ஸ் பிராண்டு.